Hi friends, Assalamu alaikum. Welcome to Ibadil Vlogs. இன்னைக்கு vlogல வந்து beef roast எப்படி வைக்கிறது அப்படிங்கறத நான் உங்களுக்கு காணிக்கேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னகுட்டி என்னோட வீடியோ நீங்க புதுசா பாக்கீங்கன்னா subscribe பண்ணிட்டு பாருங்க. இது வந்து நான் வாங்கி வச்சிருக்க செடி. ஃபர்ஸ்ட் இதெல்லாம் கொஞ்சம் நல்லா டெவலப் ஆயிருச்சுனா இன்னும் நான் நிறைய செடி வாங்குவேன். ஓகே फ्रेंड्स வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். இதுதான் நான் வாங்கி வச்சிருக்க பீஃப் கழுவி வச்சிருக்கேன். இது வந்து 1/2 kg. இதை வந்து நான் க்ளீன் பண்ணி கட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கேன். இதுக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறத நான் காணிக்க வாங்க. அது குட்டி வெங்காயம் இருக்குல்ல, அது குட்டி, அதுவும் ஒரு குட்டி பல்லாரியும் ஒன்று எடுத்தேன். இது ரெண்டையுமே நறுக்கி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து இனி நம்ம வந்து குக்கரை ஃபஸ்ட்டு வைப்போம். எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடாயிருச்சு. இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல இந்த பல்லாரியையும் பொடி உள்ளியையும் நம்ம இதில் போடுவோம். நல்லா வதக்கிக்கிடணும். நல்லா வதங்கட்டும். இது ஒரு பக்கம் வதங்கட்டும். இன்னொரு பக்கம் வந்து நம்ம வந்து மல்லிப்பொடி மிளகாத்தூள் இது ரெண்டையும் கொஞ்சம் லேசாக வறுத்து இந்த கறியில் ஆட் பண்ணுவோம். அதை நான் உங்களுக்கு காணிக்கேன் வாங்க. இது வந்து குழம்புக்கு தேவையான மல்லிப்பொடி மிளகாத்தூள் இதை வந்து நம்ம நல்லா வறுப்போம். இதை நம்ம வறுத்து வச்சுருக்கோம்ல, இதை வந்து இந்த கறியில் அப்படி கொட்டிடணும். நம்ம வந்து கொட்டி வச்சோம்ல, அதை வந்து நல்லா அதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே வந்து வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு ரொம்ப வதங்க வேண்டாம். சரி, வதங்கிருச்சு, போதும், இந்த அளவுக்கு போதும். இனி வந்து இதில் வந்து இஞ்சி வெள்ளைப்பூடு ஆட் பண்ணுவோம். இவ்வளோ கணக்கு போடுவேன். அதாவது ஃபஸ்ட்டு வந்து அந்த மிளகாத்தூள் மல்லிப்பொடி இருக்குல்ல, அதை வறுத்து ஃபஸ்ட்டு அதில் பரட்டி வச்சுட்டு இந்த வேலையை ஆரம்பிச்சிருக்கணும். நான் வந்து மறந்து ஃபஸ்ட்டு இதை நான் அப்படி பண்ணிட்டேன்னா அதனால தான் கொஞ்சம் நல்லா கொஞ்சம் ஃப்ரை ஆன மாதிரி ஆயிடுச்சு உள்ளி. இந்த ஒரு தக்காளி போதும். இதையும் கட் பண்ணி உள்ளே போட்டுருவோம். போட்டேன். இப்போ இதையும் நல்லா வதக்கிடுவோம். நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்து கொஞ்சோண்டு மஞ்சப்பொடி, அதுக்கப்புறம் கொஞ்சம் கரம் மசாலா பொடி இதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு நம்ம வந்து இனி மல்லிப்பொடி மிளகாத்தூள் எதுவுமே நம்ம சேர்க்க போகிறதில்ல. ஏன்னா நம்ம இந்த இதில் பரட்டி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இதுதான் மசாலா. இனிமேல் எதுவுமே நம்ம சேர்க்க போகிறது கிடையாது. இதுதான் தேவைன்னா கொஞ்சம் மட்டன் பொடி வேணால் போடணும், போட்டுக்கலாம். போடலைனாலும் பிரச்சனை இல்லை. போட்டு அதுக்கப்புறம் வேக வைக்க போகிறோம், அவ்வளோதான். இது வந்து நல்லா ஃப்ரை பண்ணிப்போம். இது நல்லா வதக்குவோம். மஞ்சப்பொடி கரம் மசாலா பொடி ரெண்டும் போட்டிருக்கேன். இது போட்டு நல்லா வதக்கிப்போம். பீஃப் ரோஸ்ட்டுமே இந்த ஒரு ஸ்டைல்லாம் கிடையாது, நிறைய ஸ்டைலில் வைப்பாங்க. இப்படி கேரளா எங்கள் அம்மா இப்படி வச்சு நான் பார்த்துருக்கேன். அதனால தான் இந்த ஸ்டைலை வந்து நான் இன்றைக்கி ட்ரை பண்ணுவோன்னு நினச்சேன்னா அப்படி உங்களுக்கும் காணிக்கலான்னா வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். இங்கே கிளைமேட் சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா மழை வர போகிற மாதிரி இருக்குது. நல்லா இருக்குது கிளைமேட். இப்போ வந்து பீஃபை வந்து நான் போட்டுட்டேன். இப்போ இதை நல்லா கிண்டி விடணும். நல்லா இதை கிளறி விடுவோம். தேவைக்கு உப்பும் போட்டிருக்கேன். இதை நல்லா கிளறி விட்டாச்சு. இனிமேல் வந்து இதுக்கு கொஞ்சம் தண்ணியை சேர்த்து வேக வைக்க வேண்டியதான், அவ்வளோதான். தண்ணியை ஊற்றியாச்சு. இனிமேல் வந்து குக்கரை வந்து மூடிட வேண்டியதான். மூடிட்டு இதுக்கு ஒரு 7-8 விசில் வச்சா வெந்துரும்னு நினைக்கிறேன். ஒரு 7-8 விசில் கிட்ட வைக்கணும். வச்சு முடிச்சிட்டோன்னா அவ்வளோதான். இன்றைக்கி வந்து பீஃப் ரோஸ்ட் ரெடி ஆயிரும். அப்புறம் இந்தா வெந்துடுச்சு, பார்ப்போம். வெந்துருச்சான்னு பார்க்கேன். நல்லா வெந்துருச்சு. உப்பு உரப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. நல்லா வெந்துருச்சு.
இது எதுக்காக இன்றைக்கி நைட்டு இந்த பீஃப் கறி வச்சுருக்கேன் அப்படின்னா, வேறு ஒன்றும் இல்லை. இன்றைக்கி வந்து என் பையனுக்கு ஸ்கூலில் வந்து ஃபங்க்ஷன் இருந்துச்சா, அதனால் வந்து இன்றைக்கி காலையிலே நாங்கள் சாப்பாடு செஞ்சுட்டோன்னா, சோறு வச்சு இன்றைக்கி காலைல சாம்பார் தான் வச்சேன்னா, அவனுக்கும் கொடுத்துட்டு நாங்களும் மதியம் சாப்பிட்டுட்டோம். சரி நைட்டு பிள்ளைங்களுக்கு அதே எப்படி கொடுக்க, அவனை ஒரே தோசைங்க அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொல்லிக்கிட்டே இருந்தானா, அதனால தான் இன்றைக்கி வந்து நைட்டுக்கு வந்து சப்பாத்தி இல்லைன்னா இடியப்பம் இல்லைன்னா ரொட்டி ஏதாவது போடுறதுக்காகத்தான் நான் வந்து பீஃப் ரோஸ்ட் வச்சேன். வச்சாச்சு, வேலை முடிஞ்சிருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் பப்பாயா செடி இது நல்லா வளர்ந்துட்டு வந்துச்சா, ஆடு வந்து தின்னுட்டு போயிடுச்சு. பப்பாயா நல்லா வளர்ந்துட்டு வந்தது, தின்னுட்டு போயிடுச்சா. சரி ஓகே, வரும். பப்பாயா வந்து சாப்பிட்றது எவ்வளோ நல்லது உடம்புக்கு. அதாவது பப்பாளி பழம் சாப்பிடாமல் யாராவது இருப்பாங்களா? யாராலையுமே பப்பாளி பழம் சாப்பிடாமல் இருக்கவே முடியாது. எல்லாருமே சாப்பிடுவாங்க. ஏன்னா அது உடம்புக்கு அவ்வளோ நல்லது. சுகர் இருக்கவங்க கூட பப்பாளி பழம் சாப்பிட்லான்னு நினைக்கிறேன். ரொம்ப நல்லது அது. நீங்களும் பப்பாளி பழம் எல்லோரும் சாப்பிடுங்க. என்னோடய வீடியோவை நான் வந்து இதோட முடிச்சுக்கிடுதேன். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் உங்களுக்கு வரும். நான் பண்ண அந்த பீஃப் ரோஸ்ட்டு நீங்களும் அதேமாதிரி